ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்த பேசுகிறேன், ஆனால் தப்புன்னு நினச்சிக்காதீங்க. தப்பாகவே இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லித்தானே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு படுத்துருக்கிறதையோ, ஒரு பேசிகிட்டு இருக்கிறதையோ, ஒரு கொஞ்சறதையோ, ஒரு கடலை போடுறதையோ நம்ம பார்க்குறோன்னு சொன்னால் அதை விரும்பி பார்க்குறோம். அது ப்ளூ ஃபிலிம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு பெண்ணும் கொஞ்சி கொள்வதையோ, கடலை கொள்வதையோ, காதலிப்பதையோ அல்லது செக்ஸ் பண்ணுவதையோ பார்ப்பதற்கு பெயர் என்ன படம்? பச்சை படம் அல்லது கொச்சை படம்னு சொல்லலாமா? நான் குட்டி ஏஞ்சல்ங்கிற சேனலை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இல்லாத பேசலை. நேற்று என்னோடய லைவில் ஒரு தம்பி கேட்டார், குட்டி ஏஞ்சலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அது குட்டி ஏஞ்சல் இல்லை, குட்டி சாத்தான். குட்டி சாத்தானும் இல்லை, இரண்டும் பெட்டை சாத்தான் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொல்லுங்கள், ஒரு பெண்ணும் காதலிப்பது அது என்ன? நீலப்படம், ப்ளூ ஃபிலிமா அல்லது க்ரீன் ஃபிலிமா? கொச்சை படமா அல்லது பச்சை படமா? முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.